Hi friends, welcome to our channel HowToFinally. நாம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட்டான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இன்னுமே நம்ம சேனல்ல போற வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற அந்த பெல் ஐக்கானையும் நீங்க கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். நாம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு நீங்க பார்த்துட்டீங்கன்னா, இந்த மிக்ஜாம் புயல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இந்த மிக்ஜாம் புயல் ரொம்ப மக்களை சிரமப்படுத்திருச்சு. இதன் காரணமாக மருத்துவ முகாம் நடத்துறாங்க அப்படின்னு நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். ஒரு செய்தி வெளியீடு வந்தது, அதை பத்தின நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்ப இந்த மிக்ஜாம் புயலால் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ரூபாய் 6000 ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு ஒரு இன்ப செய்தி ஒண்ணு நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட உதவி தொகை, நிவாரணம் ஆகியவை சொல்லியிருக்காங்க. அதை பத்தின ஒரு செய்தி வெளியீடு வந்திருக்கு. அதை பத்தி நாம இப்ப பார்ப்போம். தமிழ்நாட்டில் டிசம்பர் 3 மற்றும் 4 தேதிகளில் வீசிய மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை மாவட்டத்தில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டன. இது எல்லோருமே நியூஸ் சேனல்ல பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. இதன் காரணமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இது குறித்து கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டும் ஆய்வு கூட்டங்கள் நடத்தப்பட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கு முன்னதாகவே திட்டமிடப்பட்டு தேசிய பேரிடர் மீட்பு படை, மாநில பேரிடர் மீட்பு படை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை ஆகிய துறைகளை சார்ந்த மீட்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த மோட்டார் பம்ப் செட், படகுகள் எல்லாமே ரெடியா வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த செய்தி வெளியீட்டுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். பல்வேறு மாவட்டங்களிடமிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், பால் ஆகிய பொருட்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மூலம் பெறப்பட்டு முறையாக வழங்கப்பட்டு வருகின்றன. அவற்றின் விவரம் இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. அது போக இந்த கூட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். வெள்ள சேதம் குறித்தும் வழங்கப்பட வேண்டிய நிவாரண தொகை குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் மிக்ஜாம் புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகையாக ரூபாய் 6000 வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு ஒரு இன்ப செய்தி ஒண்ணு வந்திருக்கு. இந்த நிவாரண தொகையினை பாதிக்கப்பட்டவர்கள் குடியிருக்கும் பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளின் மூலம் ரொக்கமாக வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த 6000 நிவாரண தொகை நீங்க எப்படி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வங்கிக்கெல்லாம் செல்ல தேவையில்லை. உங்களுடைய ரேஷன் கடைகளிலே நீங்க இந்த 6000 ரூபாயை ரொக்கமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமின்றி புயல் வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டு தொகையை ரூபாய் 4 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், மேலும் சேதமடைந்த குடிசைகளுக்காக ஏற்கனவே வழங்கப்படும் தொகை ரூபாய் 5000 ரூபாய் 8000 உயர்த்தி வழங்கிட உத்தரவிட்டுள்ளார்கள். புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்துல உயிரிழந்தவர்களுக்கு இதற்கு முன்னதாக 4 லட்சம் கொடுக்கறதா இருந்துச்சு. இப்ப அதை 5 லட்சமாக உயர்த்திருக்காங்க. அது போக குடிசை, உங்க வீடு குடிசை வீடா இருந்து அது ஏதோ சேதம் அடைஞ்சது அப்படின்னா இதற்கு முன்னதாக 5000 ரூபாய் வழங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கு 8000 ரூபாய் வழங்கிடவும் உத்தரவிட்டிருக்காங்க. அது போக மழையினால் பாதிக்கப்பட்ட, அதாவது 33 விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக நெற்பயிர் உள்ளிட்ட இரவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டர் ஒன்றுக்கு ரூபாய் 13,500 ரூபாய் 17,000 உயர்த்திருக்காங்க. இதற்கு முன்னர் 13,500 இருந்தது, இப்ப 17,000 உயர்த்திருக்காங்க. அடுத்து பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் சேதமுற்றிருப்பின் அதற்கு இழப்பீட்டு
இழப்பீடாக ஹெக்டர் ஒன்றுக்கு ரூபாய் 18,000 ரூபாயிலிருந்து ரூபாய் 22,500 ரூபாயா உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக எருது, பசு உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்பு நிவாரணமாக ரூபாய் 30,000 என்றிருந்ததை 37,500 ரூபாயாக உயர்த்திருக்காங்க. வெள்ளாடு, செம்மறி ஆடு உயிரிழப்பு நிவாரணமாக 3,000 என்று இருந்ததை 4,000 உயர்த்தியிருக்காங்க. சேதமடைந்த படகுகள் மற்றும் வலைகளுக்கு நிவாரண உதவிகளை பொறுத்தவரையில் முழுமையாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு மீன்பிடி வலைகள் உட்பட 32,000 ரூபாய் 50,000 உயர்த்தியிருக்காங்க. பகுதியாக சேதமடைந்த கட்டுமரங்களுக்கு ரூபாய் 10,000 ரூபாய் 15,000 உயர்த்தியிருக்காங்க. இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இந்த செய்தி வெளியீடுல இருக்கு. இந்த புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் 6,000 நிவாரண உதவியாக வழங்கப்படும் அப்படிங்கிறது இதுல ஒரு மெயின் நியூஸா இருக்குது. இதனால மக்கள் நீங்க இந்த 6,000 ரூபாய் எப்படி வாங்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வங்கிக்கு போக தேவையில்லை, உங்களுடைய அக்கௌண்ட்ல வர வைக்க மாட்டாங்க. நீங்க நேரடியாக உங்களுடைய ரேஷன் கடைகள்ல நீங்க பொருள் எங்க வாங்குவீங்களோ அந்த ரேஷன் கடைகள்ல நேரடியாக சென்று ரொக்கமாக அந்த 6,000 ரூபாயை நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக்ஜாம் புயலால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகை அவங்களுக்கு தான். மிக்ஜாம் புயலால வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகையாக ரூபாய் 6,000 அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நாங்க நம்புறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் நீங்க இந்த குரூப்ஸ் வச்சிருந்தாலும் அந்த குரூப்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்னொரு நல்ல தகவலோட இன்னொரு வீடியோ நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.